ஹலோ காய்ஸ், வெல்கம் டு திருப்பூர் குக்கிங். இன்றைக்கி நம்ம திருப்பூர் குக்கிங்கில் சமையலை பற்றி பார்க்க போகிறதில்ல, சளி இருமலுக்கு சில நாட்டு வைத்திய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொரோனா வைரஸ் காலத்தில் சளி இருமல் இருக்கவங்க நிறையா பேர் ஹாஸ்பிட்டல் போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி இருக்கவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியை காய வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி தோலோடு உள்ளே போட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா சளி சரியாயிரும். பாடியில் விட்டமின் சி கம்மியாக இருக்கிறனால தான் சளி பிடிக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருமல் இருக்கவங்க முத்தின வெண்டைக்காயை சூப் செஞ்சு குடிச்சிங்கன்னா இருமல் நின்றும். சூப்னா ஏதாவது மசாலா போட்டு வைக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க. தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே வெண்டைக்காயை கட் பண்ணி போட்டு இந்த தண்ணியை குடிச்சிங்கனாலே போதும், இருமல் நின்றும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நெஞ்சு சளி இருக்கும். ஸோ நெஞ்சு சளி இருக்கவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து அதுக்குள்ளே கற்பூரத்தையும் மஞ்சத்தூளையும் போட்டு அதை காய்ச்சி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நெஞ்சில் தேய்ச்சிங்கன்னா சீக்கிரமாகவே நெஞ்சு சளி சரியாயிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா திருப்பூர் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.